ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம மடத்துக்கு யார் கெஸ்ட்டாக வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? அன்னைக்கு யார் வந்தா? பேரட். இன்னைக்கு யார் வந்திருக்கா? ஸ்பேரோ. உங்களுக்கு ஸ்பேரோ பிடிக்குமா? எத்தனை ஸ்பேரோ வந்திருக்கு பார்த்துருக்கீங்களா? 1 2 3 4 5 6 7 வந்திருக்கு. நீங்கள் எப்படி கொய்யா பழம் வச்சுருக்கீங்களா? கொய்யா பழம் சாப்பிட வருமா பேரட், ஸ்பேரோ, ஸ்குரல்? இது ஏதாச்சும் வருமா? வந்தால் அப்லோட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பை பாய்.